சாத்தூரில் HIV ரத்தம் ஏற்றப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வாழ்நாள் முழுவதும் சிகிச்சை அளிக்கும் பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டுள்ளதாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது HIV ரத்தம் ஏற்றப்பட்டதால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணிக்கு அரசு சார்பில் கூட்டு மருத்துவம் செய்து வருவதாகவும் வயிற்றில் உள்ள சிசுவுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து தொழில்நுட்ப குழு ஆய்வு நடத்தி வருகிறது என்றும் அறிக்கை வந்த பிறகு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூறினார். மிக கடுமையான விசாரணைக்கு அனைவரும் உட்படுத்தப்பட்டு எங்க தவறு நடந்தாலும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னொன்று அந்த குடும்பத்திற்கு தேவையான உச்சபட்ச உதவிகளை, வாழ்வாதார உதவிகளை இப்பொழுது அவங்க நல்ல ஒரு டெலிவரி நடந்து அந்த நோய் தொற்று இல்லாத குழந்தையை பெற்றெடுப்பதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு பொறுப்பேற்று செய்து கொடுக்கின்றது.